பாப்பாள் அமுகு டுமுகு அமால் டுமால் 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 அமுகு டுமுகு அமால் டுமால். அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன செய்ய போறோம்னா சூப்பரான சுவையான பால் வச்சு செய்ய போறோம். நாங்க சீக்கிரம் வாங்க. உங்களுக்கு வேணும்னா கூட பொண்ணுங்களை பாத்தியா மச்சான், வெளியே வந்தாதான் ஆப்பிள் ஜூஸ் ஐபோன்றாளுங்க, வீட்டுக்குள்ள அட்டன் டைம் 5 சாவு உண்டா மாதிரி இன்னும் குத்துறாளுங்கன்னு. இன்னைக்கு இந்த வீடியோல வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் வந்து பாத்தத்தை மாத்துங்க, கரியால் இருக்குது, அப்படி இருக்குது, பழைய குண்டா அடியாள குண்டா அப்படின்றீங்க. அதுக்காக வந்து நாங்க ஒரு ஃபண்ட் கலெக்ட் பண்ணி கிட்டத்தட்ட 1 கோடி கிட்ட ஆச்சு. 1 கோடி? 1 கோடி பே நீ பாத்த? ஆமாப்பே 1 கோடி பே. இந்த இத்து போன 4 வாழைத்தாருக்கு 1 கோடி ரூபாய் வகுத்தறச்சப்ப 1 கோடி. அதெல்லாம் கலெக்ட் பண்ணி அமெரிக்கால இருந்து பாத்துட்டு வர வச்சு. தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய் சொல்ற? எல்லாம் உங்களுக்காக தான் फ्रेंड्स. இத பார்த்தாச்சு நீங்க வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்களா? இது அந்த பாத்திரம் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்குது. அந்த பாத்திரம் எங்க இருக்குதுன்னா இந்த மலைக்கு பின்னாடி இருக்குது. இப்போ இந்த மலையை சுத்தி விட்டு அந்த பாத்திரத்தை நாம பார்க்கலாம். வணக்கம் फ्रेंड्स. இதுதான் அமெரிக்காவில இருந்து உங்களுக்காக இறக்குன சாமான். வாங்க फ्रेंड्स, அடுப்பு பத்த வச்சுக்கலாம். காத்து வேற நிறைய அடிக்குது. அடுப்பு பத்திக்குமான்னு வேற தெரியல. என்ன பண்ண போறோம்? பத்திடுச்சு. என்னடி பண்ற? பேர் அடுப்பு நீ பத்த வச்ச, சின்ன அடுப்பு பத்தப்பா. ஏய் பா, நான் பத்த வச்சேன்னா. அட பீத்தற பையலே. கோமா போறடி, ரொம்ப பண்றான். இந்த நீயே பத்த வச்சுக்க, நான் கோமா போறேன். போ சார் போ. போங்க. நான் தான் பத்த. போ. நான் தான் பத்த. நான் சும்மா பாத்துக்கிட்டு நீ வாழ பண்ணீங்களா? சரி பத்து வை. நான் காசு போட்டு வாங்கலையா? ஏன் மொத்தம் நீ யார் காசு போட்டு வாங்குங்க? பத்து வை. வாடா பேச போறவா? போற பாருடியாவ. பைத்தியமா இவன், ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டாளையா. வச்சிட்டு போறா. இதுதான் ஆஸ்பட்டா அப்படியே. அம்மா போ. கோச் பாருங்க. நான் பேச்சு பேசுறீங்க. நல்லா போங்கடியா. சாய சேராளுங்களா? ஏய் அவன் கோச்சிங் போறா, வாடி போயிட்டு வரலாம். ஏய் இருடி, போவாதடி. ஏங்க முடியா? வா. அம்மா. பாருடி, அவன் எப்படி பேசுறா பாத்தியா? அவனால பத்தே பண்ணாம ஏன் நான் பத்தே கூடாதா? சரி விடுடி. அதெல்லாம் முடியாது. அப்படிதான் பண்ணுவேன். எப்படி ஒரு பத்தே எல்லா வீடியோ நான் தான் பத்தேன். அதெல்லாம் முடியாது. நான் தான் பத்தேன். சரி போட்ட போறேன். செக்க குத்துற பாடியே. ஏன் நான் ஏன் கொடுக்குற செக்க கொடுக்க முடியாது? என்னது? குத்துற பா சொல்றேன். முடியாது. ஏய் நானே பாத்துக்கிறேன். பாத்ததல சாம பண்ணிக்கிறேன். யார் வெள்ளுவார் 6.5 hours later. வாடி போலாம். நான் வர மாட்டேன். இங்க பாரு. வர மாட்டேன்னு சொல்றேன். மூஞ்சி டம்மியா இருக்குன்னு பாக்குறியா? அடி ஒண்ணுன்னு அம்மி மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்க. நம்ம போலாம் வா. நீயே அடி பத்து வை. ஆமா நீ பத்து வைக்கலாமா? பத்து வச்சுக்கோ. This is Strangan Mangi style. நான் தான் பத்து வைப்பேன். சரி வாங்க. நம்ம ஜெயிச்சிட்டோம் பாரா. ஜெயிச்சிட்டோம். கண்ணிலே நீராட பாருங்க फ्रेंड्स, நான் வந்து அடுப்பு பத்த வைக்க போறேன். எல்லாம் வந்து நல்லா சம்மதிச்சிட்டாங்க. நான் தான் அடுப்பு பத்த வைக்கணும்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்பதான் பிரைட் ஆரம்பிச்சு. அடுப்பு பத்த வைக்கிறதுன்றது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாயாசம் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நான் வந்து ஜவ்வரிசியை வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். இத மட்டும் வக்கனையா பேசு. வெச்சாச்சு. நான் வந்து அடுப்பு தள்ளிக்கிறேன். இது நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து புகை தள்ளிக்கிறேன். தண்ணி ஊத்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வெந்துச்சான்னு பார்க்கலாம். வாவ்! பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வெந்துச்சு. இப்போ வந்து இறக்கலாம். இறக்கி தள்ளாத. துணி தாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சட்டியை வச்சு பால் ஊத்திக்கலாம். அந்த பக்கம் போ. ஒரு கப் பால் எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, பால் கொஞ்சம் தான் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வாயை தொடி. வாயை நல்லா தொட. எடி செருப்ப நாய். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சேவை சாப்பிட்டு அது சொல்லி காட்டுறாங்க உங்கள் வீட்டை வேறு எதுவும். வாவ் ஃப்ரெண்ட்ஸ், பால் எல்லாம் கொச்சிச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து இப்போ என்ன பண்ணலாம்? சேமியா. இப்போ வந்து சேமியா வந்து இதில் கொட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்காகனா பால் பாயசம் செய்யறதுக்காக. மெலாப்பழ பரபர தூங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கிட்ட வந்து காட்டு. வா சேமியா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கிண்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சத்தமாக தான் சொல்ல. நீங்கள் கிண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். அதனால நீங்கள் கிண்டுங்க, நல்லா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கிண்டிகிட்டே இருங்க. நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க. நிறைய போட்டேன்னு களி ஆகிடும் வச்சிருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாயாசம் கொச்சிட்டு இருக்கு. சேமியா நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வெந்ததுக்கு அப்புறம் நம்ம ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். இப்போ சேர்க்க முடியாது, ஏன்னு கேட்டிங்கன்னா பாயாசம் வேலை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சேமியா எல்லாம் வெந்துச்சு. இப்ப ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். நான் ஆரத்தியை சுத்துறேன், ஊத்து ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமா சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி சேர்த்து கொண்டு இருக்கிறோம். சேர்த்துட்டோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாயாசம் நல்லா ரெடி ஆயிட்டே இருக்குது. இப்போ நம்ம சக்கரை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சக்கரை சேர்க்கிறோம், மறந்துடாதீங்க. அப்பதான் இனிப்பா இருக்கும் நம்மள மாதிரி. ஏமா பொறுமையா சேர்றேன். எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ராஸ்கல். இப்படி சேர்க்கணும், சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இப்ப பாருங்க, சுவையான பால் பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இறக்கிக்கலாம். இரு, நீ தனியா இருக்காத, என்ன பெரிய பாத்திரம். நானும் எனக்கு ஹெல்ப் பண்றேன். இது உலக நடிப்புடா சாமி. பெரிய பாத்திரம் இறக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த நேரத்துல நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒரு கடாய் வச்சுட்டு முந்திரி, பாதாம், உலர் திராட்சைகளை வந்து நெய்யில போட்டு வதக்கி கொள்ளலாம். அதை வதக்கி வந்து பால் பாயசத்தில் ஊத்துனா முடிஞ்சிடும். இதை சாப்பிட்டுனா என் கதை முடிஞ்சிடும். ஃப்ரெண்ட்ஸ் வச்சுட்டேன். அதுக்கு முன்னாடி பாருங்க, உங்களுக்காக இந்த பாத்திரத்தை வாங்கணும். இதுவும் நீங்க லைக் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கடைசியில் ஓட கவுத்துக்கு தான் நாங்க போனோம். சேனலே மூடணும். சேனல ஈத்து மூடிட்டு தான் நாங்க போகணும். தொச்சுக்கிறேன். அப்புறம் பாருங்க, சுத்தமே இல்லாம சேர நீங்க அதுக்காக சொல்லுவீங்கன்னு தெரியும். இத மட்டும் வக்கனையா பேச. ஃப்ரெண்ட்ஸ், நெய் ஊத்திக்கலாம். நெய் நல்லா வந்து காயட்டும். இப்போ வந்து இப்போ வந்து குண்டி குட்டியா வந்து உடச்சி வச்சுக்கிற முந்திரி பாதாம் வந்து சேர்த்துக்கலாம். நெய்ல போட்டு வதக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். திராட்சையை விட்டுட்டு பாரு, உள்ள திராட்சையை வதக்கிங்க. என்ன எனக்கு ரொம்ப ஜாம் ஆகுது. நல்லா
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பெரிய பாத்திரம் பாரு, அதனால 2 கரண்டி வச்சு கிண்டிட்டு இருக்கீங்களா? எடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, முந்திரி, பாதாம், திராட்சை அதெல்லாம் வந்து என்னாச்சுன்னா ரொம்ப கலர் மாதிரி ப்ரௌனிஷா இருக்குது. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதை எடுத்து பால் பாயசத்துல சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்க, முந்திரி பாதாமை வந்து நாங்கள் சேர்த்து கொண்டு இருக்கிறோம். பாருங்க, லைவா பாக்குறீங்க. பொய் சொல்ல மாயம் இல்ல, மந்திரம் இல்ல. பாருங்க, சுவையான பால் பாயசம் ரெடி ஆகி கொண்டு இருக்கிறது. 2 ரெடி ஆயிடுச்சு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், பொய் சொல்லிட்டேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சுவையான பால் பாயசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. கோயிலுக்கு போனதுனால இப்போ ஒரு வீட்டில் வந்து நாங்கள் வந்து தஞ்சை வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் போடுறது இல்லை போடுறது. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சுவையான பால் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரா இருக்கு. இத நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.